ஹாய் ஹலோ வெல்கம் டு கேஷோ ஸ்டெப்ஸ். ஸோ இன்றைக்கி நம்ம பேஜில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஎஃப்சி ஸ்டைலில் ஃப்ரைட் சிக்கன் எப்படி செய்யுதுங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் மெத்தட் ஆஃப் கேஎஃப்சி ஸ்டைலில் சிக்கன் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது. ஸோ ஃபர்ஸ்ட் மெத்தட் நான் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சே செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ வீட்டில் இல்லைனா கூட பக்கத்தில் இருக்கிற கடைங்களில் போய் வாங்கி எடுத்துகிட்டு வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இன்க்ரீடியன்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். எந்த விதமான ஃபாரின் இன்க்ரீடியன்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து பேசிக் மேரினேட் பண்ண போகிறோம். சிக்கன் மேரினேட் பண்ணிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மணி நேரம் வந்து நல்லா ரெஃப்ரிஜரேட் பண்ண போகிறோம். ஸோ 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஸோ 1 கிலோ சிக்கனுக்கான திங்ஸ் எல்லாமே நான் சொல்லிடுறேன். ஸோ 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரை லெமன் வந்து பார்த்திங்கன்னா புழிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து 1 கிலோ சிக்கன் போடுறீங்கன்னா நான் சொல்கிற மெஷர்மெண்ட் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் ஆட் பண்ண போகிறோம். ஸோ பெப்பர் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து நூடுல்ஸ் மசாலா ஆட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால அதுலேயே கொஞ்சம் பார்த்திங்கன்னா சால்ட் இருக்கும். ஸோ அதனால் சால்ட் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் வந்து இதில் வந்து சேர்த்துக்க போகிறேன். ஸோ சால்ட் போட்டதுக்கப்புறமா நம்ம நூடுல்ஸ் மசாலா வந்து போட்டுக்க போகிறோம். ஸோ ஒரு பேக்கெட் நூடுல்ஸ் மசாலா எடுத்துக்கோங்க. அதை வந்து கட் பண்ணிட்டு அந்த பேக்கெட் ஃபுல்லாகவே போட போகிறோம். 1 kg சிக்கனுக்கு. நூடுல்ஸ் மசாலா இல்லாதவங்க மேகியில் வரும் இல்லையா, மேகி நம்ம செய்யும்போது அதில் பேக்கெட்டில் மசாலாவோட அந்த பேக்கெட் மசாலா இருந்துச்சுன்னா 2 பேக்கெட் வந்து பார்த்திங்கன்னா போட்டுக்கலாம். ஸோ இந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக போட்டுக்கலாம். ஸோ இந்த மசாலா எதுக்கு பதிலாக அப்படின்னா ஆரிகானோ, தைம், பார்ஸ்லே இந்த மாதிரி நிறைய விதமான ஸ்பைஸ் எல்லாமே அவங்க போடுவாங்க. ஸோ அது எல்லாத்தையும் இல்லாமல் நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி எப்படி ஈஸியாக கிடைக்கிற மாதிரி எப்படி பண்ணுறதுனா நூடுல்ஸ் மசாலா தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நூடுல்ஸ் மசாலாக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் ஆட் பண்ண போகிறோம். என்கிட்ட வந்து டார்க் சோயா இருந்துச்சு. ஸோ நான் 1 டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணேன். உங்ககிட்ட நார்மல் சோயா சாஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 1.5 2 டேபிள் ஸ்பூன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ண போகிறோம். ஸோ டொமேட்டோ கெச்சப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குவாலிட்டி ஒரு கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து வேரி ஆகும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா 1 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் உங்களுக்கு சாஸ் பிடிக்கும்னா நீங்கள் 2 கூட போட்டுக்கலாம். சாஸ் அவ்வளோ பிடிக்காதவங்க நீங்கள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். பொதுவாக வந்து கேஎஃப்சி சிக்கனில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட மாட்டாங்க. பட் நம்ம ஊர் ஸ்டைலில் கொஞ்சம் டச் இருக்கணுன்றதுக்காக போடுறேன். ஸோ அதனால் அவ்வளோ டிஃப்ரென்ஸ் ஒன்றும் இது வந்து பண்ண போகிறது கிடையாது நம்ம செய்கிற அந்த கேஎஃப்சி ஸ்டைல் சிக்கனுக்கு. ஸோ அரை டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர், அரை டேபிள் ஸ்பூன் கார்லிக். ஸோ அது வந்து பேஸ்ட் போட்டிருக்கும். ஸோ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கிறோம். இந்த மசாலா நல்லா சிக்கனில் பைண்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், நம்ம எடுத்து வச்சுக்க சிக்கன் பீசஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போட்டுடலாம். போட்டு இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் நல்லா அந்த கட்ஸ் எல்லாம் வைக்கல நல்லா படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 to 10 மணி நேரம் கூட நீங்கள் வந்து ரெஃப்ரிஜரேட் பண்ணி வைங்க. நான் வந்து ஒரு 6 hours மட்டும் ரெஃப்ரிஜரேட் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ளார் ரெடி பண்ணிடலாம். ஸோ இதை போட்டு மிக்ஸ் பண்ணி மேலே ஒரு கோட்டிங் வரும் இல்லையா, ஒரு க்ரஸ்ட் வரும் இல்லையா, ஸோ அதுக்காக. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆரிகானோ போட்டிருக்கேன். ஆரிகானோ இல்லாதவங்க நூடுல்ஸ் மசாலா இருந்துச்சுன்னா அதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 250 கிராம் அளவுக்கு மைதா மாவு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ மைதா மாவு போட்டதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து அந்த சிக்கனோட அவுட்டர் லேயரில் கலர் வரணும் இல்லையா, ஸோ அதுக்காக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில்லி பவுடர். காஷ்மீரி சில்லி இருந்துச்சுன்னா 1/2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. நார்மல் சில்லி பவுடர் இருந்துச்சு அப்படின்னா 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ 4 to 5 பிஞ்ச் மஞ்சத்தூள் போதும். ஸோ மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறமா இதுக்கு இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா வந்து 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட. ஸோ அது அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சால்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ண போகிறேன். ஆட் பண்ணதுக்கப்புறம் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது வந்து கொஞ்சம் பைண்ட் ஆகணும், மசாலா அது சிக்கனோட பைண்ட் ஆகணுன்றதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் இதை சேர்த்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 hours ஃப்ரிட்ஜில் வச்சு ஜில்லுன்னு இருக்க தண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம சிக்கன் எடுத்துகிட்டு மாவில் போட்டுடலாம். ஸோ மாவில் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு சிக்கனில் வந்து உங்கள் கைப்படாமல் அதே மாதிரி மாவை நல்லா சிக்கனில் போட்டு ப்ரெஸ் பண்ணாதீங்க. சும்மா அப்படியே லைட்டாக வந்து கோட் பண்ணிங்கனாலே போதும். ஸோ இது கோட் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ண போனால் இதை அப்படியே எடுத்து அந்த ஐஸ் தண்ணி இருக்குல்ல, ஸோ அதில் வந்து போட்டுட்டு ஒரு 10 செகண்ட் இல்லை 5 செகண்ட் அப்படியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு திருப்பி நம்ம செகண்ட் கோட் கொடுக்க போகிறோம். ஸோ கோட் கொடுக்கும்போது ரொம்ப கவனமாக கொடுங்க. சிக்கனில் கை வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா க்ரஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வராது. ஸோ அதனால் சும்மா அப்படியே டேப் பண்ணி எடுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த க்ரஸ்ட் வரும். ஸோ அந்த க்ரஸ்ட் வந்துச்சுனாலுமே அந்த கேஎஃப்சி டேஸ்ட் ரிசம்பிள் பண்ண மாதிரி அந்த ஒரு பார்க்குறதுக்கு அந்த லுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நான் வந்து எல்லா சிக்கனுமே வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா சூப்பராக க்ரஸ்ட் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இது நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். ஸோ இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா க்ரஸ்ட் எல்லாம் ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னு பாருங்கள். எந்த வித காரணத்தை கொண்டும் கையை வச்சு சிக்கனை மாவோடு சேர்த்து பிசைஞ்சிடாதீங்க. பிசைஞ்சிங்கன்னா பஜ்ஜி மாவு மேலே கோட்டிங் இருக்கும்ல, ஸோ அந்த கோட்டிங் மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் உங்கள் கை வந்து பார்த்திங்கன்னா சிக்கனில் படவே கூடாது, மாவில் மட்டும்தான் படணும். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கடாய் எடுத்துக்கோங்க, நல்லா குழியான கடாய் எடுத்துக்கோங்க. சிக்கன் லெக் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக முழுகிற அளவுக்கு அதில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரீஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் நார்மலாக சிக்கன் செய்கிற மாதிரி ஹை ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணணும்னு கிடையாது. லோ டு மீடியம் ஃப்ளேமில் வந்து ஃப்ளேமை குறைச்சிட்டு அதுக்கப்புறம் சிக்கன் ஆட் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரி நம்ம மாவில் கோட்டிங் கொடுத்துருக்கனால சிக்கன் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மேலே இருக்க கோட்டிங் வந்து சீக்கிரமாக தீஞ்சிடும். ஆனால் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வேகவே வேகாது. ஸோ அந்த ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா ஃப்ளேமை வந்து லோலேருந்து மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுட்டு ஒரு 15லேருந்து ஒரு 20 நிமிஷம் அந்த சிக்கன் வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா குக் ஆகலாம். ஸோ நீங்கள் ஒரே டைமில் 2-3 சிக்கன் கூட போட்டுக்கலாம். இன்னும் பெரிய கடாயாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு சீக்கிரமாக ஆகிடும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சிக்கனை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஸோ டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒன் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நல்லா ஒன் சைடு குக் ஆகட்டும். அதுக்கப்புறமா அது வந்து பார்த்திங்கன்னா திருப்பி விட்டுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி எண்ணெயை வந்து கொஞ்சம் மேலே அப்படியே பார்த்திங்கன்னா தளிச்சு விடுங்க. ஸோ அதனால் உங்களுக்கும் மேலேயும் பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது க்ரஸ்ட் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ க்ரஸ்ட் வந்து ரீட்டைன் ஆகணும். ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே மாவை போட்டு ரெடியாக பிளேட்டில் வச்சுட்டு அப்புறமா போடலாம். இல்லைனா வந்து நீங்கள் ஒரு சிக்கனாக போட்டு எடுக்கும் போது நீங்கள் பக்கத்தில் மாவை வச்சு டஸ்ட் பண்ணி போட்டிங்கன்னா இன்னமும் நல்லாவே பார்த்தீங்கன்னா க்ரஸ்ட் எல்லாம் ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்க அப்படின்னா உள்ளே நல்லா வெந்துட்டு சிக்கன் வந்து லெக் மாதிரியே இருக்காது. ஸோ நார்மல் பீஸ் எப்படி நல்லா உள்ளே வெந்துட்டுருக்கும், ஸோ அந்த மாதிரி நல்லா வெந்துட்டுருக்கும். ஸோ இப்போ தான் பிளேட் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். ஸோ இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். அப்படியே KFC சிக்கன் ரெசம்பிள் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அது மயோனைஸ் சாஸ் எது கூட சாப்பிட்டாலுமே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்கிட்ட எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் த வீடியோ.